வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தோட்டந்துறவு. நான் உங்கள் சம்பத். இன்றைக்கி நம்ம பெருமாநல்லூர் சரௌண்டிங்கில் பைபாஸ் ஒட்டி அமைஞ்சிருக்கிற 3 காட்டை பற்றி பார்க்க போகிறோம். நான் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடுறேங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிறது 6 ஏக்கர் காடு. இது பைபாஸ் ஒட்டி வடக்கு பார்த்த மாதிரி சதுரமாக அமைப்பாக அமைஞ்சிருக்குங்க. அடுத்து நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற காடு 5 ஏக்கருங்க. இது முதல்ல பார்த்த காட்டுக்கு ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த காடு தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. கடைசியாக நம்ம பார்க்க போகிற காடு 9 ஏக்கருங்க. நம்ம இரண்டாவதாக பார்த்த காட்டிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இதுவும் தெற்கு பார்த்த பூமி தான். இந்த 3 காடுமே பைபாஸ் ஒட்டி அமைஞ்சிருக்கிறதுனால கம்பெனி, அப்பார்ட்மெண்ட், ஸ்கூல், நம்ம சைட் போட்டு கூட நம்ம சேல் பண்ணுறதுக்கு ரொம்ப தகுந்த இடங்க. இந்த 3 பூமியுமே நம்ம தோட்டமாக கூட உருவாக்கி கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.